வணக்கம். இன்னைக்கு வில்லேஜ் டேஸ்ட் ஃபுட்ல தூதுவளை சட்னி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். இந்த தூதுவளையை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இதுல இருக்கிற முள்ளை வந்து நீங்க இன்னிக்க தேவையில்ல. இந்த இலையோட காம்பை மாத்திரம் கிள்ளிட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு என்னென்ன இன்கிரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, புளி, பூண்டு, வெங்காயம், வரமிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய். இது எல்லாத்தையும் நம்ம வதக்கி எடுக்கணும். வானலியை வச்சுக்கோங்க ஸ்டவ்ல. அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போடுங்க. முதல்ல வதக்கும் பொழுது ஸ்டவ்வை ஸ்லோவில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. இல்லைன்னா கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு கருகிடும். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு கருகாமல் பார்த்துக்கணும். அப்போ தான் வந்து சட்னி வந்து நல்லாயிருக்கும். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டாச்சு. அடுத்தது வெங்காயம் வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. 4 பல்லு பூண்டு இதிலே போட்டு இந்த மிதமான சூட்லேயே இப்படி வதக்கி எடுங்க. அதுக்கப்புறம் வரமிளகாய் 3. அடுத்தது சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற இந்த தூதுவளையை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த தூதுவளையில இருக்கிற முள்ளை நீக்க தேவையில்லை. அது வந்து மிக்சியில போட்டு நம்ம அரைக்கும் பொழுது அந்த முள்ளெல்லாம் வந்து நைஸ் ஆயிடும். அதனால நீங்க வந்து அதை பத்தி கவலைப்பட தேவையில்லை. இந்த தூதுவளை சட்னி வந்து சளி, இரும்பலுக்கு வந்து ரொம்பவே நல்லது. அது இல்லாம லிவர் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். நல்ல பசி எடுக்கும். இந்த தூதுவளை சட்னி சாப்பிடும் பொழுது உங்களுக்கு வந்து நல்ல பசி எடுக்கும். நாள்பட்ட சளியா இருந்தாலும் அது வந்து சீக்கிரமாவே கரைஞ்சி வந்துடும். இந்த தூதுவளை சட்னி வந்து சாதத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். இட்லி, தோசை இந்த மாதிரி ரொம்பவே இது வந்து நல்லா இருக்கும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம மிக்சியில போட்டு அரைச்சி எடுக்க போறோம். கட் பண்ணி வச்சிருக்க தேங்காயை போட்டுக்கோங்க. அதுலேயே புளியும் எடுத்து போட்டுக்கோங்க. புளி போட்டுட்டு இந்த தூதுவளை ஆறின பிறகு அதையும் எடுத்து மிக்சியில போட்டு கொஞ்சமா தண்ணி ஊற்றி நம்ம இதை அரைச்சி எடுக்க போறோம். இப்போ வந்து கொரோனா வந்து அதிகமா இருக்குது. அதனால இந்த மாதிரி தூதுவளை சட்னி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இந்த சளிக்கு வந்து ரொம்பவே நல்லது. நல்ல ரிசல்ட் கிடைக்குது. டெய்லி இது சாப்பிட்டு வந்தீங்கன்னா சளி இல்லாம போகும். சட்னி அரைச்சாச்சு. அரைச்சிட்ட பிறகு இதை பாத்திரத்துல மாத்திக்கோங்க. மாத்திட்டு இது தாளிச்சு எடுத்துடலாம். கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை இதை போட்டு தாளிச்சு எடுத்தோம்னா நமக்கு தூதுவளை சட்னி வந்து தயார். இன்னைக்கு வந்து உங்களுக்கு அருமையான ஒரு தூதுவளை சட்னி வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். இதை வந்து நீங்க வீட்டில் ட்ரை பண்ணுங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.